നമസ്കാരം എല്ലാവർക്കും. ഇപ്പോൾ ഞാൻ ഈ വീഡിയോ ഇടാൻ കാരണം ഒരു അടുത്ത കുറച്ച് ദിവസങ്ങളായിട്ട് ഇവിടെ സംഭവിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന മഴയും വെള്ളപ്പൊക്കമൊക്കെയാണ്. അപ്പോൾ അതൊന്ന് വീഡിയോ ആയിട്ട് ഇടാമെന്ന് വിചാരിച്ചിട്ടാണ് ഇട്ടത്. നമ്മൾ കുറേ പിക്ചറല്ല, കുറേ വീഡിയോ, കുറച്ചൊക്കെ വീഡിയോ നമ്മുടെ അടുത്ത് തന്നെയാണ്. ബാക്കിയൊക്കെ കുറച്ച് പിക്ചറാണ്. ഇതൊക്കെ നമ്മുടെ അടുത്താണ്. അത് സ്കൂളിൻ്റെ ഒരു വെള്ളം അവരുണ്ട്, സ്കൂളാണത്, ഒരു സ്കൂളാണ്. അത് വെള്ളം കയറി അനുഭവമാണ്. അപ്പോൾ ഞാൻ കഴിഞ്ഞ ദിവസങ്ങളിൽ ഒരു യാത്ര പോയിരുന്നു. അപ്പോൾ യാത്ര പോയപ്പോൾ നമുക്കത് കംപ്ലീറ്റ് ചെയ്യാൻ പറ്റില്ല. എന്നുവെച്ചാൽ ആ പ്രദേശം മുഴുവനും വെള്ളത്താല മുങ്ങിയായിരുന്നു വെച്ചാൽ വെള്ളമായിട്ട് നമുക്ക് ട്രാവൽ ചെയ്യാൻ പറ്റാത്ത അവസ്ഥയായി. നിങ്ങൾ ഈ വീഡിയോ കാണുമ്പോൾ തന്നെ നിങ്ങൾക്ക് മനസ്സിലാവും എത്രമാത്രമൊക്കെ വെള്ളം കയറിയിട്ടുണ്ട് എന്നുള്ളത്. ഞാൻ കുറച്ചൊക്കെ വീഡിയോ എടുത്തത് അത്രയും വെള്ളം കയറിനേക്കാളും മുന്നുള്ള വീഡിയോ ആണ് ഞാനൊക്കെ എടുത്തത്. അപ്പോൾ അതിന് മുന്നുള്ള അതിന് ശേഷമുള്ള വീഡിയോസാണ് പലരും ഇട്ടിട്ടുള്ളത്. അപ്പോൾ നമുക്കൊന്നും ആ പ്രദേശത്ത് നിന്ന് പോകാൻ പറ്റാത്തൊരു ഏരിയയിലാണ്. അപ്പോൾ കൊണ്ട് തന്നെ നമ്മൾ കുറച്ച് മീഡിയനൊക്കെ ഡിപ്പെൻഡ് ചെയ്തിട്ടാണ് ഈ വീഡിയോ ഇട്ടിട്ടുള്ളത്. അപ്പോൾ അത്രമാത്രം വെള്ളം കയറിയ ഒരു പരിസ്ഥിതിയാണ്. போர்க்கால அடிப்படையில் தீயணைப்பு மற்றும் மீட்பு படை களம் இறக்கப்பட்டுள்ளதாக ஸ்லாங்கூர் மாநில தீயணைப்பு படை இயக்குனர் நோராசாம் காமிஸ் அறிவித்துள்ளார். ஸ்லாங்கூர் மாநிலத்தில் இன்று மதியம் 12 மணி வரையில் 3000க்கும் அதிகமானோர் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பள்ளிகள் மற்றும் பள்ளிவாசல் வளாகங்கள் நிவாரண மையங்களாக மாற்றப்பட்டு வருகின்றன. கடந்த 20 ആണ്ടുകളിൽ ഏർപ്പെട്ടുള്ള വരലാറ് കാണാതെ ഇത് ഇപ്പോൾ നമ്മുടെ നാട്ടിലത്തെ ഒരു കാലാവസ്ഥ തന്നെയാണ്. അതിൽ കൂടുതലാണ് മഴയെന്ന് തോന്നും ഇവിടെ. അപ്പോൾ ഇവിടെ എന്ന് വെച്ചാൽ എപ്പോഴും എന്ന് വെച്ചാൽ ആഴ്ചയിൽ എന്തായാലും ഒരു മഴ ഉണ്ടാവും. അങ്ങനത്തെ ഒരു കാലാവസ്ഥ ആണ്. അപ്പോൾ എനിവേ എല്ലായിടത്തും ഒരുവിധമൊക്കെ ഇങ്ങനെ ഉണ്ട്. അപ്പോൾ അതിൻ്റെ ഒരു രൂക്ഷ ഫലമാണ് ഈ കാണുന്നത്. ഒത്തിരി രൂക്ഷമായി 19 വർഷത്തിന് ശേഷം ഉണ്ടായ ഒരു മഴയാണെന്നാണ്, ഇതുപോലെ ഒരു കാലാവസ്ഥയാണെന്ന് എല്ലാവരും പറഞ്ഞത്. അത്രയും ഗംഭീരമായ ഒരു വെള്ളപ്പൊക്കമായി. நிவாரண மையங்களாக மாற்றப்பட்டுள்ளன. கில்லான் ஜலான் மேரு ஆறு போல் காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சாலைகளில் முட்டிக்கால் அளவு நீர் கரை புரண்டோடுவதால் பெரிய வாகனங்கள் மட்டுமே செல்வதற்கு அனுமதிக்கப்படுகிறது. சாலையோரங்களில் வெள்ளத்தில் சிக்கிய கார்கள் கைவிடப்பட்ட நிலையிலும் கிடக்கின்றன. இதே போன்று கிளந்தான், குவாமுசாங், கோலக்கராய், ஜலி ஆகிய பகுதிகளில் கடும் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. பகாங்கில் ரவுப், லிபிஸ், ஜெராண்டூட், மாரான் மற்றும் குவாந்தானில் வெள்ள நிலைமை மோசமடைந்து வருகிறது. கெடா மாநிலத்தில் கோலமுடா சிக் அகமட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்துள்ளார். ஜிமா லாமா, போர்டிக்சன், தம்பீன் உட்பட பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. போர்டிக்சன் லுக்கூட்டில் கம்போங் பாயாவைச் சேர்ந்த 112 பேர் நிவாரண மையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் சிலியாவ், தெலுக் கெமாங் பகுதிகளிலும் நிவாரண மையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மலாக்காவில் கனத்த மழையினால் அலோர்காஜா, டுரியான் துங்கால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அப்பகுதியில் கிட்டத்தட்ட 40 குடும்பங்கள் நிவாரண மையங்களில் அடைக்கலம் புகுந்துள்ளன. இதே போன்று பினாங்கு, கிளந்தான், பேராக், திரங்கானு, ஸ்லாங்கூர், குவாலாலம்பூர், புத்ராஜயா மற்றும் நெகிரி செம்பிலான் ஆகிய மாநிலங்களில் அடுத்த சில தினங்களுக்கும் அடைமழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம். അത്രയും ഒരു ഗംഭീരമായ ഒരു പ്രശ്നങ്ങളാണ് ഇവിടെ ഉണ്ടായത് കുറച്ച് ദിവസങ്ങളായിട്ട്. ഇപ്പോഴായാലും അത് കംപ്ലീറ്റ് മാറിയിട്ടില്ല. ഇപ്പോഴും ഉണ്ട് വെള്ളത്തിൻ്റെ പ്രശ്നങ്ങളൊക്കെ. വീണ്ടും വെള്ളം കൂടിക്കൊണ്ടിരിക്കുന്നു ചില സ്ഥലത്തൊക്കെ. അങ്ങനെയാണ്. അപ്പോൾ അതുപോലെയുള്ള മഴയായിരുന്നു ഇവിടെ കുറച്ച് ദിവസങ്ങളായിട്ട് തന്നെ.
lagi adalah semalam kita trek dekat Sungai Lui, kita tak affected tetapi kita dah jadi satu pulau semalam. Kita cut off dekat luar tu dengan dunia luar, tak ada elektrik dan tak ada line telefon. Jadi kita tak tahu apa jadi kat luar. Bila kita hari ni keluar 15 km kita keluar tu, teruk yang amat Sungai Lui. Mungkin orang nampak Shah Alam, orang nampak tempat-tempat lain, tapi Sungai Lui tak ada siapa update ni. Sebab jalan dia terputus terus. Tak, bukan cakap jalan terputus, line pun tak ada terus. Line tu. Okey, jadi tim MC Plus akan buat passion project. Okay, kita akan assemble, kita akan coordinatekan betul-betul. Kita akan perlukan mineral water, pampers dan sikit food. Dia orang habis. Jadi kita akan coordinatekan semua aset MC Plus yang ada. Okay, thank you. Lagi. Jangan berdoa biar dia atas. Ini apa benda barang ni? Barang apa jenis ni? Tape ke apa ni? Depan muka. Rosonya. Rosonya. Apa benda ni? Oi, tangkap. Oi. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவி நிதி குறித்து முழுமையான தகவல்களை அறியாமல் குழப்பத்தை ஏற்படுத்தாது. சமூக வலைதளங்களில் பகிரப்படும் தகவல்களின் நம்பகத்தன்மையை ஆராயாமல் பேசுவது சரியல்ல என பிரதமர் டத்துஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் தெரிவித்துள்ளார். கூட்டரசு அரசாங்கத்தின் உதவி நிதிக்கு விண்ணப்பிக்க நாளைத்தான் இறுதி நாள் என கூறப்படுவதாகவும் அது குறித்து விளக்கம் வேண்டும் எனவும் சிகாமூட் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹனாயோ கேட்டிருந்தார். அது தொடர்பில் பேசிய பிரதமர், அந்த உள்ளவர்களில் சிலர் துயர் துடைப்பு மையங்களில் இல்லாமல் வேறு இடங்களிலும் தங்கியுள்ளனர். அவர்கள் சம்பந்தப்பட்ட மையங்களுக்கு வந்து தங்களின் பெயரை பதிவு செய்த பின்னர் உதவி பொருட்களை தாராளமாக வாங்கிச் செல்லலாம் என டத்துஸ்ரீ ரினா மோமடாரும் தெளிவுபடுத்தியுள்ளார். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 1000 ரிங்கிட்டும், உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு 5000 ரிங்கிட்டும் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். அந்த உதவி நிதியை பெற தங்களின் வீடு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதற்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதே சமயம் விண்ணப்பம் செய்வோர் கட்டாயம் மலேசியராகவும். ഓക്കെ, ഇത്രയും നേരം ഇത് കണ്ടുകൊണ്ടിരുന്ന എല്ലാവർക്കും നന്ദി.